கூடா ஒழுக்கம். வஞ்சமணத்தான் படிற்று ஒழுக்கம், பூதங்கள் ஐந்தும் அகத்தேனகும். வஞ்சமனம் உடையவனது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து பூதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும். வான் உயர்த்தோற்றம் எவன் செய்யும், தன் நெஞ்சம் தான் அறி குற்றம் படின். தன் மனம் தான் அறிந்த குற்றத்தில் தங்குமானால் வானத்தைப் போல் உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும்? வலியில் நிலைமையான் வல்லுருவம், பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. மனத்தை அடக்கும் வல்லமை இல்லாதவன் மேற்கொண்ட வலிய தவக்கோலம் பசு புலியின் தோலை போர்த்திக் கொண்டு பயிரை மேய்ந்தார் போன்றது. தவம் மறைந்து அல்லவை செய்தல், புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவம் அல்லாத தீய செயல்களைச் செய்தல், புதரில் மறைந்து வேடன் பறவைகளை வலைவீசி பிடித்தலைப் போன்றது. பற்று அற்றேமென்பார் படிற்று ஒழுக்கம், எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும். பற்றுக்களை துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய்யொழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான துன்பம் பலவும் தரும். நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார். மனத்தில் பற்றுக்களை துறக்காமல் துறந்தவரை போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரை போல் இரக்கமற்றவர் வேறு எவரும் இல்லை. புறம் குன்றி கண்டனையரேனும், அகம் குன்றி மூக்கின் கரியார் உடைத்து. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும், அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உண்டு. மனத்தது மாசு ஆக மாண்டார் நீராடி மறைந்து ஒழுகும் மாந்தர் பலர். மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மூழ்கி மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அண்ண வினைபடு பாலால் கொளல். நேராக தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல் வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். மழித்தலும் நீட்டலும் வேண்டா, உலகம் பழித்தது ஒழித்து விடின். உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டையடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்களும் வேண்டாம்.